நீ வேற வீட்டுக்கு ஒரே பொண்ணு, கஷ்டப்படுற ஃபேமிலி சொன்னல, என் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணனா உன் வாழ்க்கையே சேஞ்ச் ஆகிடும். கஷ்டப்படுற ஃபேமிலினா உன் கூட படுக்கணுமா? நாங்களாம் உனக்கு அவ்வளோ ஈஸியாக போயிட்டோம்ல. ஓ, நீ எல்லாம் வருவ, உனக்கு அப்படியே வேலையை தூக்கி கொடுத்துருவாங்க இல்ல? அப்படி வளைஞ்சு கொடுத்து போய் தான் எனக்கு இந்த வேலை கிடைக்கும்னா அப்படிப்பட்ட வேலையே எனக்கு வேண்டாம். வேலை வேணான்னா போடி. உன்ன மாதிரி பொண்ணெல்லாம் எனக்கு ஊருக்கா மாதிரி. நீ இல்லைன்னா இன்னொரு பொண்ணு. ராஜேஷ் பாப்பா மகன் என் பையன். இது திவ்யாப்பா, உனக்கு தெரியாது, நம்ம தூரத்து இங்கே சென்னைக்கு ஒரு வேலையா வந்திருக்காப்பா. என்னை பார்க்கணும்னு இங்கே வந்திருக்கா. அப்புறம் வேலைக்கு போன இடத்துல அவளை எவனோ தப்பு தப்பா பேசியிருக்காம்பா. திவ்யா, நீ ஒன்றும் கவலைப்படாத. அது எந்த கம்பெனின்னு சொல்லு. என் பையனுக்கு எல்லாரையும் தெரியும். அங்க வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடலாம். என்ன? பரவாயில்லம்மா, இருக்கட்டும். எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. டீ கிடைக்குமா? இதோ போய் போட்டு வரேன். ராஜேஷ் உட்காந்து பேசிட்டு உட்காருங்க சார். அட உட்காருங்க. நீங்க தான் அவங்க பையனா? அங்க அவ்வளோ பேசுனீங்க, இப்போ அமைதியா இருக்கீங்க. பேச மாட்டீங்களா? உங்க அம்மா கிட்ட சொன்னா பேசுவீங்களா? ப்ளீஸ் ப்ளீஸ், எங்கள் அம்மா கிட்ட சொல்கிறார். எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. உங்க அம்மா தங்கச்சின்னா மதிப்பு பயம் எல்லாம் வருது இல்லை? ஆனா அதே வேற யாரோன்னா ஒன்றும் இல்லைல்ல. உன்ன மாதிரி ஆளுங்க கையில அதிகாரம் இருக்கிறதுனால தான் என்ன மாதிரி பொண்ணுங்களால வெளியவே வர முடியல. எனக்கு உங்க அம்மா கிட்ட சொல்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. அவங்களுக்காக யோசிக்கிறேன். திவ்யா, இந்தா டீ போட்டு குடி. திவ்யா, இனிமே அந்த மாதிரி இடத்துக்குலாம் போவாதம்மா. ஏம்மா, நைட்ல போய் ஏதாவது தப்பு நடந்தா ஏன் நைட்ல போறேன்னு கேக்குறீங்க? இப்போ நான் இன்டர்வியூக்கு தானம்மா போனேன். இப்போ என் மேல தப்பா இல்லை அவங்க மேல தப்பா? நீ சொல்றது சரிதாம்மா. இந்த உலகத்துல நல்ல பசங்களும் இருக்கிறானுங்க, தப்பான பசங்களும் இருக்கிறாங்க. விடுமா நீ. அவங்க வீட்டில் அக்கா தங்கச்சிங்களுக்கு இந்த மாதிரி நடக்கும்போது தெரியும் இல்லடா. எல்லா ஆண்களும் தப்பா இல்லையான்னு யோசிக்கிறத விட இதெல்லாம் பண்றது எப்பவுமே ஒரு ஆணாதான் இருக்காங்க. அப்படி யோசிங்க, எல்லாமே மாறும்.